ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செந்தில்நாதன்ஸ் அக்வாரியம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என் வீட்டில் இருக்கிற கேமரி டேங்க்கில் நான் பண்ணியிருக்க சேஞ்சஸ் பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ என்னோடய வீடியோஸை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நான் இந்த கேமரி டேங்க்கில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து டெட்ரா ஃபிஷஸ்லாம் வந்து வச்சுருந்தேன். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டெட்ரா ஃபிஷஸ்லாம் என்னோடய வேறு டேங்குக்கு மூவ் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா பேரட் சிக்லட் வெரைட்டி வந்து நான் விட்டுருக்கேன். பேரட் ஃபிஷ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வெரைட்டி வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட் நான் வந்து இந்த டேங்க்கில் இருக்கிற உள்ளே பண்ணியிருக்கிற நான் தீம் பற்றி சொல்லிடுறேன். உள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மெரைன் தீமில் இருக்கும். ஸோ மெரைனோட கோரல் ரீஃப்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து கோரல் ஸ்டோன்ஸ்லாம் வந்து நான் வச்சுட்டு சைடில் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு பிளான்ட் வந்து ஒரு க்ரீன் அண்ட் ஒயிட் ஷேடில் கொடுத்துட்டு என்கிட்ட இருந்த ஒரு ட்ரிஃப்ட் வுட்டை வந்து அந்த கோரல்லே வந்து செட் பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா புத்தரோட ஃபேஸ் எல்லாம் வந்து நான் அங்கேயே வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுட்டு ஒரு புத்தர் ஹெட் என்கிட்ட இருந்துச்சு. அதையும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இங்கே ஒரு ஹைடிங் ஸ்பேஸ்க்காக கொடுத்துருக்கேன். இந்த புத்தரோட ஹெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பனிங் இருக்கும். ஸோ பேரட் ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் அதுங்களுக்கு வந்து ப்ரீடிங் பண்ணுறதுக்குலாம் வந்து ரொம்ப ஒரு ஸ்பேசஸ் எதிர்பார்க்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில ஸ்பேசஸ்லாம் நான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸோ எங்கெங்கெல்லாம் பாசிபிளான ஹைடிங் ஸ்பாட் இருக்கோ அதெல்லாம் வந்து நான் வச்சதால் இதுங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக போயிட்டு இப்போ இந்த பிளான்ட்டில் கூட பார்த்திங்கன்னா ஒரு போலார் பேரட் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அழகாக ஹைடாக இருக்கும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஹைடிங் ஸ்பேசஸ் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த அந்த உள்ளே கூட பாருங்கள், கோரலோட ரீஃப்குள்ளே கூட பார்த்திங்கன்னா எல்லோ பேரட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைட் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி எதிர்பார்க்கறதால இந்த மாதிரி ஒரு தீம் வைக்கிறீங்க, நீங்கள் ஒரு பேரட் டேங்க்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து ஹைடிங் ஸ்பாட் வந்து இது கொடுத்துருக்கணும். ஸோ இதில் ஃபில்டரிங் பார்த்திங்கன்னா இந்த பவர் ஹெட் ஃபில்ட்ரு ஓவர் ஹெட் டேங்க்கில் வந்து ஃபில்டர் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து இந்த மாதிரி அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பபுள்ஸ் வர மாதிரி உங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு அடிஷ்னல் ஃபில்ட்ரு மட்டும் நான் வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைன்ஸாக இருக்கும். நம்ம வந்து அந்த விஷயத்தை வந்து இந்த மாதிரி ஒரு வைப்ரேட் சிங்கிள் இதில் வந்து நம்ம செட் பண்ணிட்டோம்னா இதில் வந்து ஒரு டியூப் கனெக்ட் பண்ணி அந்த இதில் நீங்கள் கனெக்ட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பேக்ரவுண்டில் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பபுள்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை மட்டும் இப்போ அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு சில டைம் நான் ஃபுட் போடும்போது மோட்டர் ஆஃப் பண்ணும்போது இது மட்டும் ஓடிட்டுருக்கும். ஸோ ஏன்னா நான் போடுற ஃபுட்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சிங்க் ஆகாது, மேலேயே ஃப்ளோட் ஆகும். ஸோ இது இருக்கிறதால சர்க்குலேட் பண்ணி விடும். அதனால் அந்த பேரட் ஃபிஷஸ்லாம் வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்காக. ஸோ இதுதான் வந்து இந்த டேங்க்கில் இருக்கிற நான் பண்ணியிருக்க செட்டப். அதை தாண்டி நான் விட்டுருக்க ஃபிஷஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ரெட் பேரட், பிளட் ரெட் பேரட்னு சொல்லுவாங்க, அதில் வந்து ஒரு 2 பேர் விட்டுருக்கேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லோ பேரட்னு சொல்லிட்டு உள்ளே ஹைட் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு பேர் விட்டுருக்கேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா போலார் பேரட்டில் கொஞ்சம் பெரிய சைஸ் ஒன்று இது, அப்புறம் ஒயிட் பேரட்டில் ஒரு சைஸ், இது ஒரு காம்பினேஷன் விட்டுருக்கேன். அதுக்கடுத்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 பேர்ஸ் ஆஃப் போலார் பேரட் ஸ்மால் ஃபிஷ் வந்து விட்டுருக்கேன். ஸோ என்னோடய டேங்க்கில் வந்து அங்கங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் சின்ன சின்னதாக இது வந்து ஒரு 3 பேர் விட்டுருக்கேன். ஸோ அதை தாண்டி வந்து இந்த டால்ஃபின் நோஸ் சிக்லட் ஒரு ப்ளூ வெரைட்டி வந்து ஒரு பேர் வாங்கி விட்டுருக்கேன். ஸோ இதுதான் வந்து இந்த டேங்க்கில் நான் பண்ணியிருக்க ஒரு தீம் ப்ளஸ் என்னென்ன ஃபிஷ்ஷஸ் வச்சுருக்கேன்ட்டு. ஸோ இதில் இருக்கிற ஒரு மெயின் அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா இந்த சிக்லட் கேட்டகரியோட லைஃப் ஸ்பேன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதெல்லாம் கிட்டத்தட்ட 6 to 7 இயர்ஸ் வரைக்கும் வாழ்கிற மாதிரி ஒரு ஃபிஷ் தான் இது. ஸோ அதனால் வந்து அதே மாதிரி வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர், சாஃப்ட் வாட்டர் இதில் 2த்துலையுமே இருக்கும். நான் வந்து இந்த பர்டிகுலர் டேங்க்கில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சாஃப்ட் வாட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், ஆரோ வாட்டர். ஸோ நான் பேரட் ஃபிஷ்ஷில் இருக்கிற ஒரு பெஸ்ட் விஷயமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிசிங் ஸ்டைலில் வந்து அது கொடுக்குற மூமெண்ட்டு தான். அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ கம்மிங் பேக் டு இதோட இது பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே நான் சொன்ன மாதிரி ஹார்ட் வாட்டர், சால்ட் வாட்டர் 2த்துலையுமே இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து போர் வாட்டர் தான் அவைலபிள் இருக்குன்னா அதையும் போடலாம், சாரோ வாட்டர் இருந்துச்சுன்னா அதையும் போடலாம். ஆரோ வாட்டர் போடும்போது கொஞ்சம் மினிமம் அமௌண்ட் ஒரு சால்ட்டு கொடுத்துக்கிட்டிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். பட் ஆனால் அது ரொம்ப அவசியன்றது கிடையாது. சாஃப்ட் வாட்டரை நீங்கள் ஃபுல்லாக கூட ஆட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு டேங்க் வைக்கிறீங்க, பேரட் ஃபிஷ்லாம் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹைடிங் ஸ்பாட்லாம் கொடுத்து நீங்கள் வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா தீம் நல்லாயிருக்கும். பேரட் ஃபிஷ்ஷோட லைஃப் ஸ்பேனும் பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய இருக்கிறதால நீங்கள் அடிக்கடி இன்வெஸ்ட் பண்ணி ஃபிஷ் வாங்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. ஸோ இப்போ நான் கரண்ட்டாக என் வீட்டில் வச்சுருக்க தீம் வந்து இது தான். இந்த தீம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா என்னோட கமெண்ட்டில் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து அந்த ஐடியாஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் இந்த டேங்க் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி விஷயத்தை வந்து உங்களோட வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் ஃபிஷ்ஷை விடுறத விட இந்த மாதிரி ஒரு சிக்லட் கேட்டகரியில் இருக்க பேரட் ஃபிஷ் விற்று பாருங்கள். பார்க்குறதுக்கு லுக் அண்ட் ஃபீல் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்கறதுக்கு செந்தில்நாதன் லைஃப் ஸ்டைல் சேனலில் பாருங்கள். என் வீடியோஸை சப்போர்ட் பண்ணுறதுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.